இன்னைக்கு வியா ஹோம் ஜர்னில சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட் பத்தி பார்க்கலாம். ஒரு வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அந்த ஃபவுண்டேஷன் என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் தெரிஞ்சுக்கணும்னா சாயில் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நாங்க எங்களோட ஏரியாவுக்கு என்ன டைப் ஆஃப் சாயில் இருக்கு, என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சாயில் டெஸ்ட் எடுத்தோம். அந்த ரிப்போர்ட் பத்தி நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். எங்களோட லேண்ட் ஏரியால நாங்க 5 மீட்டர்ல பிரவுனிஷ் சில்டி சாண்டி கிளேவை ரீச் பண்ணியிருந்தோம். 7 மீட்டர்ல yellowish brown silty clay ரீச் பண்ணிட்டோம். அண்ட் இன் 9 மீட்டர் நாங்க ஹார்ட் ராக்கை ரீச் பண்ணிட்டோம். அதாவது 3 டைப் ஆஃப் சாயில் கழிச்சு 4th டைப்ல தான் நாங்க ஹார்ட் ராக்கை ரீச் பண்ணியிருந்தோம். அந்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா 1 மீட்டர்லயே நாங்க கிரவுண்ட் வாட்டர் லீக்கேஜை ஃபீல் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுக்கு as per ரிப்போர்ட்ல ஃபவுண்டேஷன் என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா 2 டைப் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்னு ஐசோலேட்டட் ஃபவுண்டேஷன், இன்னொன்று பைல் ஃபவுண்டேஷன். இந்த 2 ஆப்ஷன்ல நாங்க போனது பைல் ஃபவுண்டேஷன். ஏன் பைல் ஃபவுண்டேஷன் போனோம் அப்படின்னா, இப்போதைக்கு நாங்க G+2 போறோம். பட் இன் ஃபியூச்சர் ஒரு ஃப்ளோர் எக்ஸ்ட்ராவா நாங்க லோட் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம பெட்டர் பைல் ஃபவுண்டேஷன் போலான்றது எங்க பில்டரோட சஜஷன். பைல் ஃபவுண்டேஷன் என்னன்னா, உங்களோட ஃபுல் லோடு பைல் கேப்புக்கு போய் அந்த பைல் கேப் பைலுக்கு லோடு ஈக்குவலா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கும். அது போய் ஹார்ட் ராக்ல பேலன்ஸ் பண்ணிக்கும். அதாவது ஹார்ட் ராக் தான் ஃபுல் லோடையும் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுது. அதுதான் பைல் ஃபவுண்டேஷன். ஸோ எங்களோட பைல் ஃபவுண்டேஷன்ல அந்த பைலோட திக்னஸ் பாத்தீங்கன்னா 450 mm டயா வரும். அந்த பைலோட லென்த் 8.50 மீட்டர், அதாவது ஆல்மோஸ்ட் 9 மீட்டர். அப்புறம் அதோட லோட் கெப்பாசிட்டி 40 டன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லோட் டிரான்ஸ்ஃபர் பில்டிங்கோட முழு லோடும் அந்த பைல் கேப்புக்கு போகும். அந்த கேப் அந்த லோட ஸ்ப்ரெட் பண்ணி பைல்ஸுக்கு கொடுத்து ஹார்ட் ராக்ல போய் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ண வைக்கும். ஸோ நாங்க சொன்னபடி பைல் ஃபவுண்டேஷன் போனீங்கன்னா சேஃபரான ஃபவுண்டேஷன் நீங்க கொடுக்கும்போது உங்களால பெட்டர் டிசைன் கிரியேட் பண்ண முடியும். லாங் ரன்க்கு உங்க மணியை சேவ் பண்ண முடியும். அண்ட் பீஸ்ஃபுல்லான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க பண்ணலாம். ஸோ அதனால நாங்க எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்றது கோ ஃபார் சாயில் டெஸ்ட். சாயில் டெஸ்ட்டுக்கு நாங்க எவ்வளவு ஸ்பெண்ட் அண்ட் பைல் ஃபவுண்டேஷனோட காஸ்ட் எவ்வளவு ஆகும், அதுக்கப்புறமா ஐசோலேட்டட் ஃபூட்டிங்க்கு இதுக்கும் எவ்வளவு பிரைஸ் வேரியேஷன் இருக்கும், இதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். தேங்க்யூ.